ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, என் ஃப்ரெண்டு ஒரு ஹோம் தேட்டர் கொடுத்தாரு. என்ன பிரச்சனைன்னு கேட்டால், இதுமாரி சப்பு பற்றி ஒர்க் ஆகல, மற்ற எல்லா சேனலும் எடுக்குது அப்படின்னாரு. பார்த்தீங்கன்னா கூட நான் ஏற்றுற சப்பு மட்டும் ஒர்க் ஆகல. ஸ்பீக்கரு என்ன கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா, ஸ்பீக்கர் கருகி ஐசி போயிடுச்சு. இவரே கொஞ்சம் எலக்ட்ரானிக்ஸ் வேலை தெரியுதுனால இவரே கழட்டி ஐசி மாற்றிடலாம், ஸ்பீக்கர் மாற்றி ஐசி மாற்றிடலான்ட்டு பண்ணிக்கிறாரு. இவர் என்ன பண்ணால் ஐசி ரிமூவ் பண்ணுறேன்னு சொல்கிறதுல ஓவர் ஹீட் பண்ணதுனால ஐசியோட லேயர்ஸு ஜம்பர்லாம் கட் ஆகி போச்சு, ஓவர் ஹீட் பண்ணதுனால. அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கொடுத்தாரு. எப்படியோ ஒரு அரை மணி நேரம் ஜம்பர் அடித்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. சூப்பராக ஓடுது. Battle mode activated.